ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த யுனிசெஃப் இந்தியாவில் வந்து அனுப்பிச்சுட்ட அந்த யூ ரிப்போர்ட் இந்தியாவோட தேர்ட் பார்ட் தான். நான் இப்போ அந்த சர்டிஃபிகேட்டோட லாஸ்ட் லெவலுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் 5th டாஸ்க்கையும் முடிச்சிட்டேன். போன லெவலில் எப்படி 4 டாஸ்க் வைக்க போகுது பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் எப்போ இந்த 5th டாஸ்க் வரும் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான், அதுதான் June 4th. இன்றைக்கி அந்த டாஸ்க் 7:30க்கு வந்துச்சு, அதாவது 6:30க்கு வந்துச்சு. அதனால் நான் 7:30க்கு பண்ணலாம் இருந்தேன், ஆனால் உங்களுக்காக நான் 6:30க்கே பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி போகுது பார்க்கலாம். நான் 6:30க்கு அப்புறம் நான் அங்கே போய் பார்த்துருந்தேன். அங்கே பார்த்தா நமக்கு என்ன வந்துச்சுன்னா, நான் இங்கே போட்டிருந்தேன், join the latest COVID-19 young warrior movement only for those up to the age of 30. அது வரைக்கும் போட்டிருந்தேன். இப்போ வந்து நான் அதுக்கப்புறம் இன்றைக்கி செக் பண்ணி பார்த்தேன். அதுவும் 6:30க்கு அப்புறம் தான் செக் பண்ணி பார்த்தேன். அதனால தான் வந்துருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி காலையில் செக் பண்ணி பார்த்தா வரல, கரெக்டாக 6:30க்கு வந்துருந்துச்சு. இப்போ வந்து நம்ம போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் அனுப்புனேன், ஏன்னா அங்கே தான் அது யூ ரிப்போர்ட் இந்தியா, அது லேட்டஸ்ட் COVID-19 மூவ்மெண்ட் இருக்குது. அதனால் அனுப்புனோம். உங்களோட ப்ரிஃபர்ட் லாங்குவேஜ் கேட்டுச்சு. அது வந்து நான் கொடுத்து, அதாவது இங்கிலீஷ். இப்போ அடுத்தது வந்து இதுலேருந்து ஏதாவது ஒன்று கேட்டுச்சு. இப்போ நீங்கள் 1 2 3 4 வரைக்கும் டாஸ்க் வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா 5th டாஸ்க்கு வந்துருச்சு, டூ a young warrior சூப்பர் யங் வாரியர். அதனால் அந்த டாஸ்க் நான் பண்ணேன். அது சூப்பர் யங் வாரியர் தான் புது டாஸ்க். அதனால் நான் அது பண்ணேன். அப்போ நான் 5th கொடுத்தோம். Hi, /young warrior. Hope you are healthy and happy. Do you feel ready to become a super young warrior? அப்போ கொடுத்தோம். Yes, this /young warrior is ready அப்படி கொடுத்தேன். அப்போ கொடுத்தோம். It is now finally time to test your superpowers. Did you know a super young warrior should have the information but also apply it for the benefit of others? அப்படி சொல்லிச்சு. அதுக்கப்புறம் there are 3 levels. அங்கே மொத்தமாக 3 levels இருக்குது. அதான் இப்போ உங்களோட சூப்பர் யங் வாரியரை மாற்றோம். அதுக்கப்புறம் நான் சூப்பர் டைப் பண்ணேன். அது எல்லாம் கேபிட்டலில் தான் டைப் பண்ணோம். இந்த ஃபஸ்ட் லெவல் வந்துச்சு. அதில் என்ன வந்துச்சுன்னா, லிட்டில் பிரதர் தனிஷ் has asked you so அப்படி வந்தோம். ஆன்சர் வந்து yes for 45 to 60 seconds. B no not required. என்ன not required அப்படி கேட்டிங்கன்னா மேலே படித்த தெரிஞ்சு போயிடும். என்னென்னா, Didi, since I already recovered from COVID-19, do I still need to wash my hands? உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் COVID-19 வேக்சின் போட்டிருந்தாலும் நீங்கள் நிச்சயமாக சோஷியல் டிஸ்டன்ஸ், மாஸ்க், அதுக்கப்புறம் கையை 45 to 60 seconds 1 minute வரைக்கும் நீங்கள் கழுவணும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது பண்ணுங்கள், அப்போ கொரோனாலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அடுத்தது நம்ம போட்டோம். அதான் ஆமாம் அப்படி போட்டோம். Yes, even after recovering from COVID-19, washing your hands for 45 to 60 seconds is recommended by the Ministry of Health to ensure you kill the COVID-19 germs. There is correct way to wash our hands. Type wash to teach everyone about this. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துச்சு. என்னென்னா, நம்ம இதிலேருந்து பார்த்தோமா, அந்த கொடுத்தோம். நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம், நம்ம வாஷு கேபிட்டல் லெட்டர்ஸை டைப் பண்ணால் நம்மளுக்கு now that you have completed the first level, we have advanced to the next level. நம்ம செகண்ட் லெவலுக்கு போயிட்டோம். ஓகே, செகண்ட் லெவல் என்னென்னா என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நெக்ஸ்ட்டு செகண்ட் லெவலில் போகணுன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நான் டைப் பண்ணேன், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் இது வந்துடுச்சு. how to hand wash in 45 to 60 seconds. பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் 0 1 2 3 4 அந்த மாதிரி நீங்கள் லைனாக போனீங்கன்னா நீங்கள் சூப்பராக வாஷ் பண்ணிடலாம். இதுதான் வாஷ் பண்ணுவது மெத்தட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிப் to make it fun for you and your family, sing a song while hand washing. We like to sing happy birthday song. அவங்களுக்கு பாட பிடிக்குமா அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது? ஓகே, நம்ம அதை வாட்ஸ்அப்பும் சோஷியல் மீடியாவிலையும் நீங்கள் ஷேர் பண்ணணும். அப்போ தான் அவேர்னஸ் உண்டாக்க முடியும். ஓகே, அப்புறம் நான் நெக்ஸ்ட் கொடுத்தோம். சூப்பர் யங் வாரியர் மேக்ஸ் ஸோ தட் எவ்ரி ஒன் அரவுண்ட் யூ them is also safe. என்னென்னா நம்மளும் சேஃபாக இருக்கணும், மற்றவங்களும் சேஃபாக
சேஃபாக இருக்க வைக்கணும். அதான் ஒரு சூப்பர் யங் வாரியரோட கடமை. ஓகே, யூ ஹேவ் நோட்டிஸ் தட் யுவர் நெய்பர் ராஜு அண்ட் ராணி do not have enough mask. We should give them a mask. Don't you think a simple mask can be made using an old cloth and scissors? அது எப்படி பண்ணு பார்க்கணும்னா நீங்கள் மாஸ்க் கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் now you can gift this mask to your neighbors and everyone else around you. Let's do it now. We are waiting for you. Come back here and type done when you have made your mask. இது அந்த ஸ்டெப்ஸு இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான மாஸ்க் கிடைக்கும். அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து இதுக்கு அனுப்பலாம். ஆனால் நான் அனுப்பலை, அதனால் டன்னு கொடுத்தேன். ஓகே, wow, you are awesome. Would you like to share an image of your mask with us? நான் நோ கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா எஸ் கொடுத்து அந்த மாஸ்கோட பிக்சர் நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். அப்போ ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து நான் ஓகே நம்ம that's okay. Remember to double mask your cloth. Double mask your cloth சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம டபுள் மாஸ்க் தனியாக இருக்கும்போது நீங்கள் மாஸ்க்கு கீழே இறக்கி விட்டுக்கலாம். ஆனால் வாய்க்கு கீழே இறக்கி விட்டுறாங்க. எப்போ நம்ம மூக்குக்கு மேலே போடணுன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தாலும் போடணும். அப்போ மறக்காமல் சோஷியல் டிஸ்டன்ஸை கடைப்பிடிங்கள். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். டபுள் மாஸ்க் வைக்கலாம். Mask with a surgical mask wherever you step out. You helped someone and also completed this level. That's amazing. Type 3 to move to this last level. Okay, நான் 3 அமுக்கிட்டேன். நான் 3rd லெவலுக்கு போயிட்டேன். நீங்களும் அமுத்தி 3rd லெவலுக்கு போய் நீங்கள் முடிக்கலாம். Level 3 is about volunteering your time and energy in the fight against COVID-19. அதாவது வாலண்டரியாக நீங்கள் COVID-19 எதிர்க்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கு. You have learned that your friend in Pune is volunteering you from the safety of their homes. Why do you think it's important to volunteer? நம்ம ஏன் வாலண்டியராக இருக்கணும்? ஏன்னா ஹெல்ப் அதர்ஸ் அண்ட் டு டெவலப் எம்பத்தியை நம்ம டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். யூஸ் யுவர் டைமை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் யூஸ் யுவர் டு இம்ப்ரூவ் யுவர் லைஃப் ஸ்கில்ஸ். உங்களோட லைஃப் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வாலண்டியராக இருக்கலாம். அதனால நான் ஆல் ஆஃப் தீஸை போட்டேன். ஓகே, அப்போ நான் டி போட்டேன். Yes, volunteering is useful to help others. Use your time well and also improve life skills. ஓகேவா? இப்படி வந்துச்சு. அதுக்கப்புறம் now that we know how useful volunteering is, do you plan to sign up as a volunteer? நான் volunteer sign up பண்ண ஆசைப்படுறேன். அதனால நான் எஸ் கொடுத்தேன். அப்போ அது சொல்லிச்சு, wow, that's amazing. You are a star. Here is a list of places you can find these opportunities. நான் இதில் உள்ளே போய் பார்த்து டன்னு கொடுத்தேன். அதுக்கப்புறம் டன்னு கொடுத்ததுக்கப்புறம் you have completed all levels and have now become a super young warrior. Remember to continue on the journey of serving your family and community. ஓகே, இதோ நீங்கள் எல்லா லெவல்ஸையும் முடிச்சிட்டீங்க, எல்லா டாஸ்க்கும் முடிச்சிட்டீங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து congratulations, you are ready for your participation certificate. நமக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும் போது இதுக்காக தான் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஓகே, இதுக்கப்புறம் வந்து in order to give you a certificate we need your email ID and full name. We will delete these details from your report as soon as we have processed your young warrior certificate. Do you agree to provide your details? Type yes or no. நான் எஸ் கொடுத்தேன். அப்புறம் இமெயில் ஐடி கேட்ச்சு, நான் என்னோட இமெயில் ஐடி கொடுத்தேன். அதுக்கப்புறம் enter your last name and first name கேட்ச்சு, நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கரெக்டாக கேட்ச்சு, எஸ் கொடுத்தேன். அப்புறம் thank you for providing your details. Your certificate will issued within next 15 days. To share your certificate on social media and tag /youngwarrior on it. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு 15 டேஸில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து சேர்ந்துடும் உங்களோட இமெயிலுக்கு. மறக்காமல் 15 டேஸ்க்குள்ளே நல்லா நோட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறந்துடாமல் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் மற்றவங்களுக்கும் சொல்லிடுங்க. மறக்காமல் ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்ட் பண்ணிடுங்க. பை பாய்.